ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய விவோ மொபைல் ஃபோனில் சவுண்டு ரொம்பவே குறைவாக இருக்குன்னா இந்த ப்ராப்ளத்தை சிம்பிளாக எப்படி சால்வ் செய்ய முடியும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், என்னுடைய இந்த விவோ மொபைல் ஃபோனை எடுத்துக்கலாம். என்னுடைய இந்த விவோ மொபைல் ஃபோனில் ஒரு சில இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன். செகண்ட், டு நாட் டிஸ்டர்ப். தேர்ட், சூப்பர் ஆடியோ. ஃபர்ஸ்ட், மொபைல் ஃபோனில் மொபைல் செட்டிங்ஸை ஓப்பன் செய்து சேம் இந்த செட்டிங்ஸ் பேஜை கீழ்ப்பக்கமாக ஸ்க்ரோல் செய்யும்போது சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் நேமில் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இந்த சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் ஆப்ஷனை செலக்ட் செய்து மீடியா வால்யூம், ரிங்டோன் வால்யூம், நோட்டிஃபிகேஷன் வால்யூம், அலாரம் வால்யூம் இதை எல்லாமே உங்கள் தேவைக்கு ஏற்றபடி செட் செய்துக்கோங்க. நெக்ஸ்ட், சேம் இந்த சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் பேஜை கீழ்ப்பக்கமாக ஸ்க்ரோல் செய்யும்போது டு நாட் டிஸ்டர்ப் நேமில் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இன்கேஸ் இந்த டு நாட் டிஸ்டர்ப் மோட் ஆப்ஷன் ஆன்ல இருந்தால் ஃபர்ஸ்ட் செலக்ட் செய்து ஆஃப் செய்துக்கோங்க. நெக்ஸ்ட், தேர்ட் செட்டிங்ஸ், திரும்பவும் இந்த சவுண்ட் அண்ட் வைப்ரேஷன் பேஜை கீழ்ப்பக்கமாக ஸ்க்ரோல் செய்யும்போது சூப்பர் ஆடியோ நேமில் ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். ஒரு முறை செலக்ட் செய்யலாம். இப்படி செலக்ட் செய்யும்போது இது மாதிரி 4 ஆப்ஷன் ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்மார்ட், செகண்ட் மூவிஸ், தேர்ட் கேம்ஸ், ஃபோர்த் மியூசிக். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஸ்மார்ட் செலக்டடாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த செட்டிங்ஸை நம்முடைய விவோ மொபைல் ஃபோனில் அப்ளை செய்யும்போது மொபைல் சவுண்டு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இன்கேஸ் சால்வ் ஆகலைன்னா ஒன்லி மொபைல் செட்டிங்ஸை மட்டும் ரிசெட் செய்து செக் செய்து பார்க்கலாம். மொபைல் செட்டிங்ஸை ரிசெட் செய்கிறதா இருந்தால் சேம் இந்த செட்டிங்ஸ் பேஜில் டைப் செய்யலாம் ரீசெட். நெக்ஸ்ட், ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் இந்த ஆப்ஷனை ஒரு முறை செலக்ட் செய்யலாம். நெக்ஸ்ட், திரும்பவும் ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் இந்த ஆப்ஷனை ஒரு முறை செலக்ட் செய்யலாம். நெக்ஸ்ட், கீழ்ப்பக்கம் இருக்கிற ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் இந்த ஆப்ஷனை செலக்ட் செய்து ஒன்லி செட்டிங்ஸை மட்டும் ரீசெட் செய்யலாம். சவுண்டு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஒரு விவோ மொபைல் ஃபோன் சவுண்டு ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் செய்ய முடியும்னு என்னுடைய நண்பர்களுக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடித்திருந்தா வீடியோ கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.